Good evening, students. Last class we have seen light lesson from physics. Light lesson from physics, otherwise known as optics. Today we are going to see thermal physics. What is thermal physics? What is heat? Heat is only studying about heat, but thermal physics deals properties, then applications, then the effect of heat. So thermal physics is nothing but study of properties of heat energy, the applications of heat energy, the effects of heat energy. That's all. Right. Nowadays we are using many sources of heat for various purposes. For drying a grinds, for drying a cloths, for cooking food, for various purposes we are using heat sources. Heat sources are different. Among the different type of heat sources, which is a fundamental source of heat energy? Sun is the fundamental source of heat energy. Sun is the first and the foremost source. Otherwise, other living organism does not live their life. So, sun is the main source or fundamental source of heat energy. See the page number 32. Listen, students, take page 32. Sun is the main source of thermal energy is cause and temperature is the effect. What is temperature? Temperature is the effect of thermal energy. If you give the heat, the temperature will rise. So, the temperature is the effect of thermal energy. That's all. So, all living things in this world, or all living organisms in this world, survival with the different temperature or particular temperature. Otherwise, the body function is not function well. For example, for functioning human body, it needs 98.4 degree Fahrenheit to 98.6 Fahrenheit. Otherwise, human body does not function well. So each and every organism, for functioning, they need a particular temperature. Right? So today we are going to learn about some new concepts. What are the new concepts? Thermal energy. Already we have seen thermal energy, temperature, then observable scale temperature, thermal equilibrium, expansion of substances. All book layer ke expansion of substances. The laws of real gas and ideal gas. So in the concept alla namma in the chapter alla namma padikka porom. Adha first concept temperature. What is temperature? Temperature is nothing but measure of or defined as degree of hotness. Not only hotness, coldness also. Early classes la padichirupom. Hot ஆகுறது மட்டும் நம்ம டெம்பரேச்சர் சொல்ல முடியாது. இப்ப 0 டிகிரி செல்சியஸ் கோல்டா இருக்கு, அது நம்ம என்னலாம் டெம்பரேச்சர் சொல்லலாம். இப்ப நம்ம டாபிக்ல ஃபர்ஸ்ட் பார்த்தா தெர்மல் பிசிக்ஸ் அந்த இதுல போட்டுருக்கோம் பாருங்க. தட் இஸ் ஆல்சோ எ சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி. அத பாத்தீங்கன்னா பர்னிங் ஆஃப் வுட், வுட் எரியறப்ப பாத்தீங்கன்னா கீழ இருந்து ஹீட் மேல போகுது, இப்ப ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. அந்த கான்செப்ட்டை காமிக்கிறதுக்காக தான் சோ அத அந்த தெர்மல் பிசிக்ஸ் செட்டிங்ல அந்த டயகிராம் கொண்டு வந்திருக்கேன் நான். So, நீங்க அப்படியே பாத்துக்கலாம். அது டெம்பரேச்சர் மீன்ஸ் இப்பதான் பார்த்தோம் ஹாட்னஸ். இப்ப அதுல ஒரு தெர்மோமீட்டர் வச்சா அது என்ன பண்ணி சோர்ஸ் ஏ டெம்பரேச்சர். சோ டெம்பரேச்சர் இஸ் நத்திங் பட் ஹாட்னஸ். சோ தி மெஷர் ஆஃப் ஹாட்னஸ் இஸ் கால்டு டெம்பரேச்சர். அப்ப டெம்பரேச்சர்னா ஹாட்னஸ் மெஷர் பண்றது. சோ தி டெம்பரேச்சர் இஸ் ஹையர் ஃபார் ஏ ஹாட்டர் பாடி. ஹாட்டர் பாடி பார்த்தா அதிகமா பண்ற ஹார்டரா இருக்கு. அது 0 டிகிரி இருந்தா
ஐஸா இருக்கு. இப்போ ஐஸை விட பாய்லிங் வாட்டருக்கு பார்த்தீங்கன்னாக்கா டெம்பரேச்சர் ஐ. இட்ஸ் ஆல்சோ டிஃபைன் இஸ் அ ப்ராப்பர்ட்டி. இதை நம்ம வேற மாதிரி டிஃபைன் பண்ணலாம். இட் இஸ் யூஸ் டு டிட்டர்மைன் த வெதர் பாடி இஸ் ஈக்குலிபிரியம் ஆர் நாட் இன் தி சரௌண்டிங்ஸ். அப்போ ஈக்குலிபிரியம் சரௌண்டிங்ஸ் கூட ஈக்குலிபிரியம்ல இருக்கா? ஒரு ஆப்ஜெக்ட் இப்போ பர்னிங் ஆப்ஜெக்ட் பார்த்தோம், அது சரௌண்டிங் விட கொஞ்சம் ஹையர் டெம்பரேச்சர்ல இருக்கா இல்லை லெஸ்ஸாக இருக்கா அப்படின்னு கம்பேர் பண்றது, இல்லை ஈக்குலிபிரியம் இருக்கா அப்படி கம்பேர் பண்றதுக்கு பண்ற ஒரு ப்ராப்பர்ட்டியும் டெம்பரேச்சர் சொல்லலாம். அண்ட் ஆல்சோ டிட்டர்மைன் த டைரக்ஷன் ஆஃப் ஃப்ளோ ஆஃப் ஹீட். இங்கே பார்த்தோம் அந்த பர்னிங் ஆஃப் ஃபுட்டு அந்த டயக்ராம் காமிச்சிருந்தோம். கீழே ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்வர்ட் டைரக்ஷனில் போகுது. இப்போ டைரக்ஷனை டிட்டர்மைன் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியை கூட நம்ம டெம்பரேச்சர்னு சொல்லலாம். அப்போ ரெண்டு நம்ம டிட்டர்மைன் பண்ணலாம், ஈக்குலிபிரியமில் இருக்கா, டைரக்ஷனையும் டிட்டர்மைன் நம்ம டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வாட் இஸ் டெம்பரேச்சர்னு கேட்டால் நீங்கள் டிஃபைன் அஸ் டிகிரி ஆஃப் ஹாட்னஸ் ஆஃப் ஏ பாடி அப்படின்னு சொன்னால் போதும். ரைட், இட் இஸ் எ ஸ்கேலார் குவான்டிட்டி. ஒய் இட் இஸ் எ ஸ்கேலார் குவான்டிட்டி? இப்போ பார்த்தோம் அது பர்னிங் ஆஃப் ஃபுட்டு எப்போ பார்த்தீங்கன்னா கீழே மேலே போச்சு. அப்போ அதுக்கு டைரக்ஷன் இருக்கு, பாட்டம் டு டாப்பு, கீழேருந்து மேலே போகுது, டைரக்ஷன் இருக்கு. அண்ட் ஆல்சோ வி கேன் ஈஸிலி மெஷர், மெஷர் பண்ண முடியும். அப்போ ரெண்டு இருந்தால் அதுக்கு பேர் நம்ம ஸ்கேலார் குவான்டிட்டின்னு சொல்லுவோம். ஸ்கேலார் குவான்டிட்டின்னா மெஷர் பண்ண முடியும், அதுக்கு வேல்யூ இருக்கும். அண்ட் ஆல்சோ டைரக்ஷன், the SI unit of temperature is Kelvin. The SI unit பாத்தீங்கன்னா அதை நம்ம கெல்வினால தான் மெஷர் பண்றோம். நவடேஸ் வந்து கெல்வினை யூஸ் பண்றோம். தேர் ஆர் எக்ஸப்ட் கெல்வின், இது MKS சிஸ்டத்துல வரும் கெல்வின் இருக்கு. அதர் தென் காமன் யூனிட்ஸ், வாட் ஆர் அதர் யூனிட்ஸ் வி கேன் யூஸ் இன் ஓல்டன் டேஸ்? 0 டிகிரி செல்சியஸ், 0 டிகிரி செல்சியஸ் ஒன்று இருக்கும். அப்புறம் 0 டிகிரி ஃபாரன்ஹீட்னு ஒன்று இருக்கும். ரெண்டு யூனிட் இருக்கு, செல்சியஸ் டிகிரி அண்ட் ஃபாரன்ஹீட் டிகிரி. இப்போ வாட் ஆர் த யூனிட் யூஸ் டு மெஷர் த டெம்பரேச்சர்னு கேட்டால் கெல்வின் ஸ்கேல், செல்சியஸ் ஸ்கேல் அண்ட் ஃபாரன்ஹீட் ஸ்கேல். இதை மூணையும் யூஸ் பண்ணி நம்ம டெம்பரேச்சரை மெஷர் பண்ணலாம். இதில் ஒன்னோட ஆன்சர் எப்படி கேட்கலாம், ஹீட் எனர்ஜி டேஷ் குவான்டிட்டி அப்படின்னு கேட்கலாம். இந்த பாயிண்ட்ஸ்ல ஃபோர்த் பாயிண்ட்ல இருக்கு பாருங்க, ஸ்கேலார் குவாண்டிட்டி, இட் இஸ் மெஷர் SI யூனிட் இஸ் கெல்வின். தட்ஸ் ஆல். அதுல அந்த மாதிரி ஒன்னோட ஆன்சர் கேட்கலாம். இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர். அப்ப டெம்பரேச்சர்னா மெஷர் ஆஃப் ஹாட்னஸ். நவ அப்சல்யூட் ஸ்கேல் ஆர் அப்சல்யூட் டெம்பரேச்சர், ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. What is absolute scale or absolute temperature? அடுத்த ஸ்லைடில் பாருங்க, புக்கை கூட பார்க்கலாம், பேஜ் நம்பர் 32. The temperature measured in relation to absolute zero or in Kelvin scale, the temperature is measured from absolute zero. Absolute zero வந்து measure பண்ணா the temperature is called Kelvin temperature or Kelvin scale. It is otherwise known as absolute temperature because the temperature is absolute. In the temperature la pathinga eppadi irukum, absolute ah irukum illana absolute zero la start avum. If the temperature is start from absolute zero is called absolute temperature scale or Kelvin scale. Adha adukku definition, what is absolute scale temperature nu kekalam. இட் இஸ் ஆல்சோ நோன் அஸ் தெர்மோடைனமிக் டெம்பரேச்சர். அதுக்கு இன்னொரு நேம் இருக்கு பாருங்க, தெர்மோடைனமிக் டெம்பரேச்சர். தெர்மோடைனமிக்ஸ் இஸ் எ பிரான்ச் ஆஃப் ஃபிசிக்ஸ். அந்த தெர்மோடைனமிக்ஸ் நம்ம படிக்கணும்னா அதுக்கு பேசிக் யூனிட் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அப்சல்யூட் டெம்பரேச்சரை தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்சல்யூட் டெம்பரேச்சரை கெல்வின் டெம்பரேச்சரை தெர்மோடைனமிக்ஸில் யூஸ் பண்ணுறதுனால அதுக்கு இன்னொரு பேர் தெர்மோடைனமிக் டெம்பரேச்சர். தட்ஸ் ஆல். ஸோ த டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ் of 1 degree celsius is equal to 1 kelvin adin onnu kuduthirukku adula adena reason na namba 0 la 100 ku pathinga degree celsius la irukum fahrenheit la pathina plus la minus 273 bottomla 0 degree ku nara 273 plus irukum appo 1 degree celsius 1 degree fahrenheit ku equal adu kelvin ku equal abindra kaamikiraanga adula
लास्ट लाइन है जीरो केल्विन इज अब्सोल्यूट स्केल ऑफ टेम्परेचर ऑफ बॉडी. जीरो केल्विन मीन्स अब्सोल्यूट स्केल ऑफ टेम्परेचर, அதான் அப்சல்யூட் ஸ்கேல் ஆஃப் டெம்பரேச்சர். அப்ப ஜீரோ டிகிரி கெல்வின் போட்டா அதுதான் நம்ம என்ன சொல்றோம், அப்சல்யூட் ஸ்கேல். சோ இந்த கான்செப்ட் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அப்ப கேட்கலாம் சம்டைம்ஸ் வாட் இஸ் தி டிஃபரன்ஸ் பிட்வீன் டெம்பரேச்சர் அண்ட் அப்சல்யூட் ஸ்கேல் டெம்பரேச்சர். டெம்பரேச்சர்ல பாத்தீங்கன்னா மாலிகூல்ஸ், இப்ப தி டெம்பரேச்சர் இஸ் இன்கிரீஸ் இன் தி பாடி தி மாலிகூல்ஸ் ஆர் வைப்ரேட். பட் இன் அப்சல்யூட் டெம்பரேச்சர் there is no motion, no vibration in the object of the body, molecules in the object of the body. For body la irukra object la molecule la motion e irukadu. Lower is possible avu motion pathinga romba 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 korava irukum, very less, zero nu kuda sollalam. Adanal adhu absolute zero adin solrom. Appa temperature ku absolute scale temperature ku difference irukku. Temperature la paatha molecule udaya motion irukum. அப்சல்யூட் ஸ்கேல் டெம்பரேச்சர்ல பாத்தீங்கன்னா மாலிகூல்ஸ் மோஷன் வெரி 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 லெஸ் அப்படின்னு சொல்லலாம். அதை நீங்க நல்லா பாத்துக்கணும். ரைட், நம்ம த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஸ்கேல்ஸ் பார்த்தோம் டெம்பரேச்சர் மெஷர் பண்ற. வாட் ஆர் தி த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஸ்கேல்ஸ்? கெல்வின் ஸ்கேல், செல்சியஸ் ஸ்கேல், டிகிரி செல்சியஸ் சொல்லுவோம், தென் ஃபாரன்ஹீட் ஸ்கேல். மூணு ஸ்கேல் டூ மார்க்ல கேட்டா அதை எழுதலாம். சம்டைம்ஸ் அந்த டிகிரி செல்சியஸ் கொடுத்துட்டு அது கெல்வின்ல கன்வெர்ட் பண்ண சொன்னா அதுக்கு ஃபார்முலா இருக்கு. இப்போ லாஸ்ட் பாயிண்ட் அந்த பிபிடியில இருக்கு பாருங்க ஃபார்முலா, செல்சியஸ் அண்ட் கெல்வின். இப்போ அந்த டிகிரி செல்சியஸ் கொடுத்துட்டேன்னா 100 கொடுத்துட்டாங்கன்னாக்கா நம்ம என்ன பண்ணலாம், கெல்வினை கண்டுபிடிக்கலாம். சி இப்போது 100 போடுங்க, 373 கெல்வின் அப்படின்னு வந்துடும். சம்டைம்ஸ் கெல்வினை கொடுத்து சி கேட்டா என்ன பண்ணலாம், கேவுக்கு 100 போட்டு அந்த மாதிரி சியை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். செல்சியஸில் கொடுத்தா கெல்வியில் கண்டுபிடிக்கலாம், கெல்வியில் கொடுத்தா செல்சியஸ் கண்டுபிடிக்கலாம், அதுபோல கெல்வியில் கொடுத்து ஃபாரன்ஹீட்ல கொடுத்தா அதுக்கு ரெண்டாவது ஃபார்முலா, செகண்ட் ஃபார்முலா இருக்கு பாருங்க. இப்போ எஃப்க்கு வந்து வேல்யூ கொடுப்பாங்க. இப்போ 98 நம்ம ஹியூமன் பாடி டெம்பரேச்சர், 98.6 அதை சப்ஸ்டியூட் பண்ணி ஆட் பண்ணி 5 டிவைட் பண்ணா அது கெல்வின் ஸ்கேல்ல வந்துடும். இப்போ இந்த ரெண்டு ஃபார்முலாவும் நம்ம கன்வெர்ட் பண்றதுக்கு யூஸ் ஆகிற ஃபார்முலா. சம்டைம்ஸ் அதில் 2 கேட்கலாம். அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம பார்த்துக்கணும். அதுல கெல்வின் ஸ்கேல்ல ஜீரோ கெல்வின் இருக்கு பாருங்க, ஜீரோ கே. அப்ப ஜீரோ கேனா டிகிரி செல்சியஸ் எவ்வளவு வருது பாருங்க, -273 டிகிரி செல்சியஸ். ஒன்னோட ஆன்சர் கூட கேட்கலாம், வாட்ஸ் வேல்யூ ஆஃப் ஜீரோ கெல்வின் ஸ்கேல் அப்படின்னு கேட்கலாம். இப்ப சென்டிகிரேட்ல பார்த்தா -273. அப்ப ஜீரோ டிகிரி செல்சியஸ் விட எத்தனை டிவிஷன் குறைவா இருக்கு, 273 டிவிஷன் மைனஸ்ல வருது. அந்த அளவுக்கு வெரி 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 லெஸ். அந்த ஃபார்முலாவும் அந்த வேல்யூ நல்லா நம்ம பார்த்துக்கணும். சோ இப்போ பார்த்தது டெம்பரேச்சர், தென் அப்சல்யூட் ஸ்கேல் டெம்பரேச்சர், இது ரெண்டும் பார்த்தோம். நெக்ஸ்ட் டாபிக் தெர்மல் ஈக்விலிப்ரியம். தெர்மல் ஈக்விலிப்ரியம் இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஜெக்ட் கொடுத்ததா இருக்கும், கலர்ல இருக்கும், ஜெராக்ஸ் எட்டுமே தெரிஞ்சிருக்காது ஒரிஜினல். ஹாட் ஆப்ஜெக்ட் ப்ளூ கலர் ரெப்ரசன்ட் கோல்ட் ஆப்ஜெக்ட். ரெண்டு ஆப்ஜெக்ட்டும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பண்றோம், காண்டாக்ட் அலோ டு காண்டாக்ட் ஈச் அதர், ரெண்டையும் ஒன்னு ஒண்ணு கிட்ட தொட வைக்கிறோம். நீங்க அந்த லாஸ்ட் பேராகிராஃப் மூணு பேராகிராஃப் பாருங்க, அதுக்கப்புறம் டெஃபினேஷன் பார்க்கலாம். வென் யூ கோல்டு பாடி இஸ் பிளேஸ்ட் இன் காண்டாக்ட் வித் ஹாட் பாடி, விச் இஸ் கோல்டு பாடி, விச் ஹாட் பாடி ரெட் கலர், ரெட் காண்டாக்ட் பண்ண வச்சிருக்கோம். Some thermal energy is transferred. அப்ப ஹார்ட் யோ கோல்ட் ஆப்ஜெக்ட் யோ காண்டாக்ட் பண்ண வச்சா thermal energy important. Thermal energy transfer ஆகுது எங்க இந்த எங்காவது, from hot object to cold object or hot body to cold body. But ஏரோ பாத்தீங்கன்னா ரெண்டு ஆப்போசிட்ல இருக்கு, அதுக்கு ரீசன் ஒன்றும் வரல நம்ம, ஆனா ஒரே டைரக்ஷன்ல தான் இருக்கணும். இப்ப ஹாட் ஆப்ஜெக்ட்ல கோல்ட் ஆப்ஜெக்ட் போகுது. நெக்ஸ்ட் பாயிண்ட், as a result there is some rising temperature of the cold body. What happened when the two objects, two body are contact each other, the temperature is raised in the cold body. Cold body la undu paathina temperature rise aagum and decrease in the temperature of the hot body. What happened in the hot body? Decrease aagum. Anamuk therinjidha adu water la iron ball heat panni thooki potta enna idum, iron ball cooldown. So iron ball cool aagudhe water vandu heat aagudhu, adhe pole dhaan inga kuduthirukanga. Right, what happened finally? This process will continue. அத நான் போல் கட்டர்ல குத்துறேன். ரெண்டு டச் பண்றப்ப ஃபைனலா this process will continue and
the same temperature. இப்ப ஹாட் ஆப்ஜெக்ட்ல இருந்து கோல்ட் டெம்பரேச்சர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. லாஸ்ட்ல பாத்தீங்கன்னாக்கா அதாவது சேம் டெம்பரேச்சர் வரைக்கும் இந்த ப்ராசஸ் அப்பதான் அந்த ஏரோ ரெண்டு ஆப்போசிட் டைரக்ஷன்ல வரும். இப்ப தெரியல ஹாட் ஆப்ஜெக்ட் கோல்ட் ஆப்ஜெக்ட் வச்சா ஹாட் ஆப்ஜெக்ட்ல இருந்து கோல்ட் ஆப்ஜெக்ட்டுக்கு ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இந்த ப்ராசஸ் வந்து கண்டினியூ ஆகுது, நல்லா கவனிக்கணும். எது வரைக்கும் கண்டினியூ ஆகுது? Two bodies attain same temperature. இப்ப டெஃபினேஷன் வந்து டாப் லெவல் லைன் இருக்கு பாருங்க, அதான் தெர்மல் ஈக்விலிபிரியம் டெஃபினேஷன். வாட் இஸ் தெர்மல் ஈக்விலிபிரியம்? தெர்மல் ஈக்விலிபிரியம் எப்பயுமே நம்ம டூ பாடிஸ் தான் எடுத்துப்போங்க. வாட் ஆர் த டூ பாடிஸ்? ரெட் அண்ட் ப்ளூ. டூ ஆர் மோர் பிசிக்கல் சிஸ்டம். பாடியை தான் சிஸ்டம் சொல்றாங்க. ரெண்டு இருந்தாலும் அது சிஸ்டம், ரெண்டுக்கு மேல இருந்தா சிஸ்டம். டூ ஆர் மோர் பிசிக்கல் சிஸ்டம் ஆர் பாடிஸ் நடுவுல தெர்மல் எனர்ஜி இருக்கும். அப்பதான் நம்ம அந்த டூ பாடியை நம்ம எதுல இருக்குன்னு சொல்றோம்? தெர்மல் ஈக்விலிபிரியத்துல இருக்குன்னு சொல்றோம். தட் இஸ் தி டெஃபினிஷன் ஃபார் தெர்மல் ஈக்விலிபிரியம். லிசன் அகைன், அந்த டெஃபினிஷன் திரும்ப பார்க்கலாம். நீங்க டூ ஆர் மோர் பிசிக்கல் சிஸ்டம் அது புக்லயே இருக்கு, வேற ஃபான்ஸ்ல கொடுத்துருக்காங்க. டூ ஆர் மோர் பிசிக்கல் சிஸ்டம் ஆர் பாடிஸ் ஆர் செட் டு பி இன் தெர்மல் ஈக்விலிபிரியம் வென் இஃப் தேர் இஸ் நோ நெட் ஃப்ளோ ஆஃப் தி தெர்மல் எனர்ஜி பிட்வீன் தி டூ சிஸ்டம். ரெண்டு சிஸ்டத்துல ஃப்ளோ இல்லாம இருந்தா அப்பதான் அது தெர்மல் ஈக்விலிபிரியத்துல இருக்கு. அப்ப சேம் டெம்பரேச்சர்ல அட்டைன் ஆயிடு. தட் இஸ் டெஃபினிஷன் ஃபார் தெர்மல் ஈக்விலிபிரியம். சோ இந்த பேராகிராஃப படிச்சுட்டு அந்த டெஃபினிஷனை கொஞ்சம் மெமரி பண்ணிடணும். க்வெஸ்சன் வந்து கேட்கலாம், வாட் இஸ் தெர்மல் ஈக்விலிபிரியம் அப்படின்னு கேட்கலாம். சோ இது வந்து தேர்ட் ஹெட்டிங், தெர்மல் ஈக்விலிபிரியம். அப்பனா ஈக்குவலா இருக்கு ரெண்டு ஆப்ஜெக்ட்லயும் டெம்பரேச்சரு தெர்மல் எனர்ஜி. நோ நெக்ஸ்ட் ஹெட்டிங் தெர்மல் எனர்ஜி. இப்பதான் தெர்மல் எனர்ஜிக்கே வரும். தெர்மல் எனர்ஜி, வாட் இஸ் தெர்மல் எனர்ஜி? நைன்த் ஸ்டாண்டர்ட்ல நம்ம பார்த்திருப்போம், ரெண்டு டயக்ராம் கொடுத்துருப்போம். ஒரு கப்ல வந்து டீ இருக்கும், ஆறு மில்க், ஹாட் கப், கப் ஃபில்ட் வித் ஹாட் மில்க். அதே போல பார்த்தா ஒரு வாட்டர் பாட்டில் பாத்தீங்கன்னா கோல்டு வாட்டர் ஐஸ் வாட்டர் வச்சிருக்காங்க. Both the things are kept in the table. The milk is hot, the water is very cold. What happens after sometimes? கொஞ்சம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஹாட் மில்க், வாட் ஆப் the flow of energy from the cup of milk to the environment. பார்த்துருப்பான், இப்ப டீ சூடா வச்சாலும் சரி மில்க் சூடா வச்சாலும் சரி நமக்கு அப்படியே வரும். அப்ப ஹீட் வந்து ஃப்ளோ ஃப்ரம் கப் டு என்விரான்மென்ட். அப்ப கப்ல இருந்து மில்க்ல இருந்து என்விரான்மென்ட் ஃப்ளோ. புக்ல கூட பார்க்கல நீங்க, தி எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரம் என்விரான்மென்ட். ஏன்னா இது கோல்டா இருக்கு வாட்டர், ஐஸ் வாட்டர் கூட வச்சு வாட்டர் என்ன ஆகும், கொஞ்சம் வச்சா கொஞ்சம் ஹாட் ஆகிடும். ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல இருந்து பார்த்தா ஒரு 10 டிகிரி 15 டிகிரி செல்சியஸ் வந்துடும். Here also heat transferred from environment to water. Environment la water ku transfer avudhu. Ipo indha rendu case liyum pathina heat energy transfer from hot substance to transfer from one substance to another substance. This energy is termed as thermal energy. Indha energy da thermal energy nu solrom. Okay, so indha example paathukalam. Neenga endha object ona eduthu vechikalam, ice cream veli eduthu vecha kuda paathu theriyum. Ice cream sometimes enna avum, after sometimes ice cream will melt. Why? Surroundings la gira heat ice cream poiittu adu melt pannudhu. Ye coffee la irundhu paathina ulla irundhu veliye povudhu. Indha maari transfer aara heat ku peru dhaan namba enna solrom, thermal energy. Ipo dhaan definition ku vara porom. Appa heat vandu transfer aagudhu oru body la irundhu innoru body ki. Now definition for thermal energy, how will it define? Listen second paragraph, listen the second paragraph.
when a hot object is in contact with another object appo dhan transfer avum hot object idu a form of energy flows from hot object to cold object form of energy na appo paathom la vapor vandhudu adha form of energy hot object nu cold object ku flow which is known as ஷார்ட் அப்படி சொல்லலாம் இந்த ஃப்ளோ ஆவர ஹீட் எனர்ஜி தான் நம்ம தெர்மல் எனர்ஜின்னு சொல்றோம் திரும்ப பாருங்க இந்த டெஃபினிஷன் when a hot object is contacted with another cold object a form of energy flows very important energy flows அத அண்டர்லைன் பண்ணிக்கணும் அந்த டெஃபினிஷன் புரியாது form of energy flows from hot object to cold object which is known as thermal energy அத மார்க் பண்ணிக்கலாம் புக்ல வந்து பாத்தீங்கன்னா போல்ட் லெட்டர்ல கொடுத்திருக்காங்க Again, second point, the thermal energy is form of energy which is transferred between two bodies. But thermal energy, na, na ponno, yenga transfer avam between feel and the hot milk and the surrounding and the cold. அப்ப ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் டிஃபரன்ஸ் இருக்கணும் ஹாட்டா இருக்கணும் கோல்டா இருக்கணும் அப்பதான் என்ன நடக்கும் heat transfer ஆகும் third point thermal energy is also known as heat energy thermal energy இன்னொரு பேர் தான் heat energy னு சொல்றோம் அதே தான் heat தான் heat energy thermal energy is otherwise known as heat energy நாம எப்படி சொல்றோம் நம்ம heat னு படிச்சது thermal physics னு படிக்கிறோம் அதே போல தான் இங்க என்ன பண்றோம் thermal energy is otherwise known as heat that's all next point heating அந்த फोर्थ பாயிண்ட் பாருங்க அந்த புக்லயே இருக்கு அந்த டெஃபினிஷன் ஆஃப் தி process of the process of transmission of heat may be done in any other way like sorry the higher temperature to another object at lower temperature ரெண்டும் more or less same ஆ தான் இருக்கும் thermal energyயும் heatingயும் more or less same ஆ தான் இருக்கும் definition அங்க flows னு இருக்கும் இங்க என்ன கொடுத்திருக்காங்க temperature to another object at low temperature known as heat so இது definition கேக்கலாம் what is heating then கேக்கலாம் so the this process of transmission of heat may be done in any of the way like அப்ப இந்த transmission of heat or heating done by different method what are the different method how are the heat transferred by different method conduction convection or radiation or boil பண்ணிருக்கோம் பாருங்களா நீங்க early classes 98 லே படிச்சு போய் conduction conduction means heat transferred without actual movement of molecules அதின் பார்த்தோம் that is conduction இதுக்கு என்ன சொல்லலாம் ஒரு hot waterல ஒரு ஸ்பூனை போட்டா என்ன பண்ணோம் அந்த ஸ்பூன் வந்து heat சுடும் நமக்கு அப்ப என்ன அது what happened the heat is transferred from hot water to spoon that is example for conduction conduction is occur in solid object then second method convection what is convection the sea breeze land breeze paatham during day time what happened to earth earth get heated and also rises up and move towards the sea understand due to hotness so hot air is light so it moves towards sea that is convection appa sea breeze land breeze are example for convection so region of higher temperature to lower temperature ku transfer aagura method appa convection adu sea breeze sollaam land breeze sollaam idha adukku example then radiation heat energy is sun is example for radiation radiation means of electromagnetic wave and the radiation patena electromagnetic wave varum ana inga enna irukadha no material medium there is a vacuum between the sun and the earth ku sun ku naduvula enna irukku vacuum irukku but material medium illamale heat vandu transfer avu that is radiation by radiation method as a electromagnetic wave
That's all. So the heat transferred by three different method, by conduction, convection and radiation. So it is a scalar quantity. I already said why, because it has direction and also value. Rendu indha scalar quantity. The SI unit of heat energy, first heat ki da nam unit paathom. Heat energy ki energy absorbed or evolved adudi unit vera nam kelvin kedaiyadhu. Kelvin undu la measure pandrom, but here heat energy absorbed. Nam cup of milk heat energy enna aachu aachu veliye pochu. Cold water enna aachu heat energy absorb aachu. Appa the heat energy absorb avurudhu evolve avurudhu edha measure pandrom joule. So adha na bold letter la bold panni vechirukken. Absorbed heat energy absorbed or evolved is measured by joule. அது கூட ஒன் வேர்ட் ஆன்சர் நம்ம கேட்கலாம். நீங்க லாஸ்ட் பேரக புக் டூரிங் த ட்ரான்ஸ்ஃபரிங் ஹீட் எனர்ஜி ஹீட்டட் த பாடி அட் ஹை டெம்பரேச்சர் கூல்டு நல்லாவே தெரியும். கூல்டா இருக்கிறது அப்படி ஹீட் கூல் ஆகும். டைம்ஸ் ப்ராசஸ் ஆஃப் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஹீட் எனர்ஜி இஸ் டேர்ம்ட் அஸ் கூலிங். ஆப்ஜெக்ட் கூல் ஆகிறது கூலிங் சொல்றோம். புக் கேஸ் டேர்ம் ஹீட்டிங் இஸ் the cooling also telling us heating. Cooling kuda na heating nu dhaan solrom. And the term of cooling solradilla, when the thermal energy is transferred from one body to another. But thermal energy one body la another energy ka transfer aavarpa result, what happened the result? Lowering temperature of either of the bodies, lowering or raising. One undu temperature rise aagala lowering aavalam edha adha paakara. Appo indha topic la nama patta thermal energy la what is thermal energy adhe or definition kekalam. Appo what is heating and the definition konjam ella neenga padichikalam. The process la start avudhu book la irukku bold letter la kuduthirukanga. What is heating, what are the method of heat adhen kekalam. What are the method, moonu method na slide la black conduction convection or radiation இதெல்லாம் கேட்கலாம். அதை நல்லா நீங்க பாத்துக்கணும். நெக்ஸ்ட் டாபிக் நவ கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர்ஸ் ஆஃப் ஹீட் எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர். இப்ப ஹீட் எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு சொன்னோம். ஓகே, ஹீட் எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் ஹாட் ஆப்ஜெக்ட் டு கோல்ட் ஆப்ஜெக்ட். ஹாட் ஆப்ஜெக்ட் கோல்ட் ஆப்ஜெக்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, அதான் நம்ம ஹீட் எனர்ஜின்னு சொல்றோம். அதுக்கு என்னென்ன கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர்ஸ் இருக்கு? ஹாட் ஆப்ஜெக்ட்ல இருந்து கோல்ட் ஆப்ஜெக்ட்டுக்கு டெம்பரேச்சர் என்ன ஆகுதுன்னா ஃப்ளோ ஆகுது. அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஆல்ரெடி படிச்சதான், டெஃபினேஷன்ல படிச்சதான், ஹாட் ஆப்ஜெக்ட்ல இருந்து கோல்ட் ஆப்ஜெக்ட்டுக்கு ஃப்ளோ ஆகுறது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். லிசன் அகைன், ஹீட் ஆல்வேஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஃப்ளோஸ் ஃப்ரம் சிஸ்டம் அட் ஹை டெம்பரேச்சர் டு எ சிஸ்டம் அட் லோயர் டெம்பரேச்சர். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வெரி இம்பார்ட்டன்ட். டூ மார்க், டூ மார்க்ல இருந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். Then second point, the mass of a system is not altered when it is heated or cooled. For iron object eduthu heat pannite or iron ball heat panni adukku mass kandupidikira 100 adha water la potu cool pannita adukku thirumba weight kandupidikira appo paatha 100 dhaan varum. Appo or object hot a irundhalo cool a irundhalo avudaiya mass maaradhu. Adha second point. Second point வந்து புரியணும். The mass of system is not altered. Underline பண்ணிக்கலாம், not altered when it is heated or cooled. Then third point, for any exchange of heat, for any exchange of heat, the heat gained by cold system is equal to heat lost. So cold ஆகிற ஆப்ஜெக்ட் என்ன பண்ணா ஹீட்ட கெயின் பண்ணோம், ஹாட் ஆகிற ஆப்ஜெக்ட் என்ன பண்ணோம் ஹீட்ட லாஸ் பண்ணோம். சோ இந்த பிரின்சிபல் தான் நமக்கு கலோரி யூஸ் ஆகும். ஹாட் ஆப்ஜெக்ட்டை ஒரு கலோரி மீட்டர்ல டிராப் பண்ணா கலோரி மீட்டர் கண்டெய்ன்ஸ் வாட்டர். ஹாட் ஆப்ஜெக்ட் லாஸ் த ஹீட் டு வாட்டர். இப்போ ஹாட் ஆப்ஜெக்ட்டுக்கு 100 டிகிரி செல்சியஸ் இருந்து வச்சுங்களா, இப்போ வாட்டர்ல வந்து என்ன 60 டிகிரி செல்சியஸ் ஆயிடுச்சு. வாட்டர் ஆல்ரெடி 10 டிகிரி செல்சியஸ் இருந்தது.
இப்ப அந்த ஹாட் ஆப்ஜெக்ட் 50 டிகிரி லாஸ் பண்ணுச்சு, வாட்டர் எவ்வளவு டிகிரிஸ் கெயின் பண்ணுச்சு, அது 50 டிகிரி, தட்ஸ் ஆல். அதான் போல் பண்ணி கொடுத்துருக்கேன். ஹீட் ஹீட் கெயின் இஸ் ஈக்குவல் டு ஹீட் லாஸ். This is the principle of calorimeter. The third point for any exchange of heat, the heat gained by the cold system is equal to heat lost by the hot system. So it is it will be asked in 2 more questions, very very important. Now heat energy, over the other units of heat energy, what are the other units of heat energy? ஹீட் எனர்ஜிக்கு ஃபர்ஸ்ட் யூனிட் பார்த்தோம் ஜூல், அதே மாதிரி ஜூல்னு பார்த்தோம். வாட் ஆர் அதர் யூனிட்ஸ்? கலோரி அண்ட் கிலோ கலோரி. நீங்க புக்லயே பார்க்கலாம், டேக் பேஜ் நம்பர் 34, அதர் யூனிட்ஸ் ஆஃப் ஹீட் எனர்ஜி அப்படின்னு இருக்கு பாருங்க. எக்ஸப்ட் ஜூல், வாட் ஆர் அதர் 2 யூனிட்ஸ்? கலோரி, கிலோ கலோரி. வாட் இஸ் கலோரி? கலோரி இஸ் நத்திங் பட் அமௌண்ட் ஆஃப் ஹீட். இப்போ ஒரு வாட்டரை ஹீட் பண்ணா ஒரு அமௌண்ட் ஆஃப் ஹீட் கொடுக்கணும், தட் அமௌண்ட் ஆஃப் ஹீட் இஸ் கால்ட் கலோரி. அப்ப 1 கலோரி எப்படி டிஃபைன் பண்ணலாம்? ஹவ் யூ டிஃபைன் 1 கலோரி? 1 கலோரி இஸ் டிஃபைன்ட் அஸ் அமௌண்ட் ஆஃப் ஹீட் எனர்ஜி ரெக்வயர்ட் டு ரைஸ் டெம்பரேச்சர் ஆஃப் 1 கிராம் ஆஃப் வாட்டர். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதனால தான் 1 கிராம் போல்ட் பண்ணியிருக்கேன். வாட்டர் த்ரூ 1 டிகிரி செல்சியஸ், 1 கிராம் ஆஃப் வாட்டரை 1 டிகிரி செல்சியஸுக்கு ஹீட் பண்றதுக்கு தேவையான அமௌண்ட் ஆஃப் ஹீட் தான் 1 கலோரி. இப்போ எப்படி குவெஸ்சன் கேட்கலாம்? டிஃபைன் கலோரி ஆர் 1 கலோரி அப்படின்னு கேட்கலாம். லிசன் அகைன், 1 கலோரி இஸ் டிஃபைன்ட் ஆஸ், ஸோ கலோரி இஸ் நத்திங் பட் அமௌண்ட் ஆஃப் ஹீட். எதை ஹீட் பண்ணுற, எவ்வளோ சப்ஸ்டன்ஸ், எவ்வளோ வாட்டரை ஹீட் பண்ணுறது? 1 கிராம் ஆஃப் வாட்டர் எவ்வளோ டிகிரி செல்சியஸ்? 1 டிகிரி செல்சியஸ். 1 கிராம் ஆஃப் வாட்டரை 1 டிகிரி செல்சியஸ் ஹீட் பண்ணுறதுக்கு தேவையான அமௌண்ட் ஆஃப் ஹீட்டை தான் கலோரின்னு சொல்கிறோம், 1 கலோரி. The next unit, கிலோ கலோரி. கிலோ மீன்ஸ் தெரியும் உங்களுக்கு, 30. 1 கிராம் நாங்க கொடுத்துருக்காங்க, 1 கிராம் கொடுத்து 1 கிலோகிராம் போட்டா அது கிலோ கலோரி. ரெண்டு டெஃபினேஷன் சேம் தான். ஃபர்ஸ்ட் டெஃபினேஷன் படிச்சுட்டா இந்த செகண்ட் டெஃபினேஷன் ஈஸியா இருக்கும். அங்க 1 கிராம் பதில் இங்க என்ன பண்றோம், 1 கிலோகிராம். லிசன், கிலோ கலோரி, 1 கிலோ கலோரி இஸ் டிஃபைன்ட் ஆஸ் ஹியர் ஆல்சோ அமௌண்ட் ஆஃப் ஹீட் எனர்ஜி. தேவையான எஃபெக்ட்ஸ் ஆஃப் ஹீட் எனர்ஜி அட்ஸ் எஃபெக்ட்ஸ் ஆஃப் ஹீட் எனர்ஜி. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் கேரக்டர் பார்த்தோம், ஃபீச்சர்ஸ். ஹாட்டர் ஆப்ஜெக்ட்னு கோல்டர் ஆப்ஜெக்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், அது ஒரு கேரக்டர். மாஸ் இஸ் நாட் ஆல்டர்ட் வென் இட் இஸ் ஹீட் ஆர் கோல்ட் அப்படின்னு பார்த்தோம், அது கரெக்ட். செகண்ட் கேரக்டர். தேர்டு பார்த்தீங்கன்னா ஹீட் கெயின்ட் ஹீட்ஸ் நான் எஃபெக்ட். அப்போ ஹீட்டுக்கு கொடுத்தா என்ன ஆகும்? substance any give the heat, அதான் அந்த 3 பாயிண்ட்ஸ்ல கொடுத்திருக்காங்க. இல்ல ஒரு அயன் பால் நம்ம என்ன பண்றோம், ஹீட் பண்றோம், ஹீட் பண்ணா சூடு ஃபர்ஸ்ட் தெரியுது, டச் பண்ணி பாப்போம். அதோட சைஸ் ஆவல ஹையர் டெம்பரேச்சர்ல கொஞ்சம் இன்கிரீஸ் ஆகும், சைஸும் இன்கிரீஸ் ஆகும். சோ அப்ப இங்க எஃபெக்ட்ஸ்ல என்னென்ன கொடுத்திருக்காங்க, புக் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் டெம்பரேச்சர் ஆஃப் த சப்ஸ்டன்ஸ் ரைசஸ் வாட்டரை எடுத்துக்கலாம், 10 டிகிரி செல்சியஸ் இருக்கிற வாட்டர் நம்ம ஹீட் பண்ண 100 டிகிரி செல்சியஸ் பாயில் ஆகுது. திஸ் இஸ் தி ஃபர்ஸ்ட் எஃபெக்ட் ஆஃப் ஹீட் எனர்ஜி. ஒரு சப்ஸ்டன்ஸ் ஹீட் பண்ண டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தெர்மாமீட்டர் வச்சு பார்த்தா தெரியும். இனிஷியலா
temperature 10 degree nu paakrom after eating 100 degree the substitution temperature increase aagum then second point the substance may change its state from solid to liquid or from liquid to gas idu already nammalku theriyum what happened to ice ice nam heat panna melt aayi water a maarum solid change into liquid what happened when you heat the liquid water it become vapor idu therinjadhaan early class la padichadhaan aduvum very important point so substance may change its states from solid to liquid liquid to gas this is second effect of heat energy the third the substance will expand when heated idha very important heat panna substance expand aavum inga or diagram onnu kuduthirukken paarenga ring and metal ball diagram adu book la irukadhu book la irukadhu adha first diagram pathinga na ball iron ball what happened to iron ball first iron ball pathina before heating the iron ball passes through the ring passes through the ring first diagram la ring vaiya pass avudhu before heating what happens in second diagram after heating the iron ball does not passes through the ring why on heating it expand appa metal iron ball undu expand avudhu appa the same ring la adu enna avala pass agala so this is third effect on heating substance will expand heat panna substance expand avum these are the effects of heat energy these are the effects of heat energy next book la paargala adhe paragraph la adhe book ah neenga listen panunga the rise in temperature is in proportion to the amount of heat energy supplied temperature rise avum first point paathom the rising temperature is are directly proportional to sollam the rising temperature is directly proportional to heat supply if less amount of heat kudutha temperature less ah increase avum more amount of heat kudutha more increase adha and the point it is also depends on nature and mass of the substance adha underline pannikalam the rising temperature is depends upon nature and mass less mass irundha less heat observe pannom more mass observe pannom that is mass nature means different metal has different heat capacity nu irukum so aluminium iron idellam pathana ellame equal ah vandu observe pannadu that is nature for different metal different mass metal or absorb heat differently about this rise in temperature and the change of state you have studied previous classes idha pathi nama previous class la nalla padichirukom and next dear students second session meeting new id now I am sending listen again students second session meeting new id for the next section